செல்லக்குட்டீஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான ஒரு வெல்கம்ப்பா. நான் தான் கௌதம் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ காலங்காத்தால பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஹாப்பி நியூஸ் தான் வந்திருக்குப்பா. 2 நாள் பார்த்தீங்கன்னா பல மாவட்டங்களுக்கு கனமழை காரணமாக விடுமுறை விட அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாவட்டங்கள்லாம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். கிட்டத்தட்ட நேற்றும் பார்த்தா பல்வேறு மாவட்டங்களில் விடுமுறை வந்துச்சு. இன்றைக்கும் பார்த்தா பல்வேறு மாவட்டங்களில் விடுமுறை விட அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாவட்ட ஆட்சியர் பார்த்தீங்கன்னா இந்த கனமழையை பொறுத்து உங்களுக்கு விடுமுறை விட அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா, அந்த மாவட்டங்கள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா, இப்போ நீ இருக்க மாவட்டத்தில் எந்த மாவட்டத்தில் மழை பொழியுதுன்னு சொல்லி இந்த மாவட்டத்தை பேரை கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேவா, ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, அரியலூர், திருச்சிராப்பள்ளி, தென்காசி, சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் ரெட் அலர்ட் எச்சரிக்கை பார்த்திங்கன்னா ராமநாதபுரம், ராமேஸ்வரம் விளையாடி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பாம்பன் பறவை பார்த்திங்கன்னா தெரியாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா கனமழை வெளுத்து வாங்கிட்டு இருக்குது. ஸோ அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா முழுங்கிருச்சு. திருவள்ளூர், நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்கள் ரெட் அலர்ட் எச்சரிக்கையும், ஆரஞ்சு நிற எச்சரிக்கை பார்த்திங்கன்னா திருவள்ளூர், நாகை, நெல்லை, கன்னியாகுமரி மற்றும் மஞ்சள் நிற எச்சரிக்கை பார்த்திங்கன்னா மயிலாடுதுறை, தஞ்சை, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, விருதுநகர் மற்றும் தென்காசி ஆகிய மாவட்டங்களில் மஞ்சள் நிற எச்சரிக்கையை விடுத்திருக்காங்க. ஓகேவா, இதை தொடர்ந்து உங்களுக்கு எப்போ லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வரும் என்று கேட்டிங்கன்னா இந்த வீடியோ நீங்கள் கண்டிப்பாக ஒரு 6:15 6:30 பார்த்துட்ருப்பீங்க. எந்த டைமிங் பார்க்குறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த டைமிங் உங்களுக்கு லீவ் வரும்னு கேட்டிங்கன்னா 7 மணிக்கோ இல்லை 7:30 இல்லை 8 மணிக்குள்ளே உங்களுக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும். 8 மணி தாண்டிச்சுன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் லீவ் வர சான்சஸ் கம்மி தான். 8 மணிக்குள்ளே கண்டிப்பாக உங்களுக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும். ஓகேவா, இது மட்டும் இல்லாமல் எதில் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்க, எந்த நியூஸில் போய் நாங்கள் பார்க்குறதுன்னு கேட்டிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த வாட்ஸ்அப் சேனல் ஜாயின் பண்ணிங்க. உங்களுக்கு அஃபீஷியல் அப்டேட்ஸ் நம்ம டக்குன்னு கொடுத்துருவோம். அது இல்லாமல் நியூஸ் சேனல்ஸ் எல்லாத்தையுமே உங்களுக்கு போட்டுருவாங்க, ஃப்ளாஷ் நியூஸாக போட்டுருவாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சார்பாக உங்களுக்கு வாட்ஸ்அப் சேனலில் உங்களுக்கு டக்குன்னு உங்களுக்கு ஷார்ப்பாக அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். ஓகேவா, அது இல்லாமல் உங்களுக்கு செகண்ட் டைம் எக்ஸாம் போயிட்டுருக்கு, ஆஃப் எக்ஸாம் வேறு போயிட்டுருக்கு. இது நடுவில் ஏகப்பட்ட குழப்பங்கள் வேறு இருந்துகிட்ருக்கு. ஓகேவா, ரெயின் லீவ்னா பார்த்தீங்கன்னா லீவ் விடாங்க, எனக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது ப்ரோ. ஸ்கூலுக்கு போயிட்டு திரும்பி ரிட்டர்ன் வந்துட்டுருக்கோம் ப்ரோ. ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் மழை பெய்யுது ப்ரோ, அதுக்கப்புறம் லீவ் விட மாட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஸ்கூல் போயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் லீவ் விட மாட்டாங்க. ஏன்னா ஸ்கூல் போனதுக்கப்புறம் நீங்கள் ஸ்கூலில் சேஃபாக கிளாஸ் கொண்டு இருப்பீங்க. ஸோ வெளியே அனுப்ப மாட்டாங்க. ஸோ ஸ்கூலில் சேஃபாக இருப்பீங்க. ஸோ அதுக்கு மேலே லீவ் விட மாட்டாங்க. ஸோ லீவ் வந்துச்சுன்னா கனமழையை பொறுத்து ரொம்ப கனமழை பொழிஞ்சு ஸோ ஸ்கூலுக்கே போக முடியாத சூழ்நிலை வந்துச்சுன்னா தான் உங்களுக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் விடுவாங்க. அதுவும் அந்த மாவட்ட ஆட்சியர் விட்டால் தான் உண்டு. ப்ரைவேட் ஸ்கூலில் ஒரு சில ப்ரைவேட் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா நல்லது பண்ணுறாங்கப்பா. ஸோ கனமழை காரணமாக ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் அவங்களே பார்த்தீங்கன்னா ஸ்கூல் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் லீவ்னு சொல்லிடுறாங்க. பட் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் கவர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணால் மட்டும் தான் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வரும். ஓகேவா, மேக்ஸிமம் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா அந்த எப்படி சொல்கிறது, ஸ்கூலுக்கே போக முடியாத சூழ்நிலை வந்தக்கப்புறம் கனமழை ரொம்ப இருக்குது அப்படி வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு லீவ் விடுவாங்க. மேக்ஸிமம் விடுவாங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு லீவே விட மாட்டாங்க நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல் பொறுத்த வரைக்கும். ஸோ ஓகேங்களா, ஸோ பார்த்து கவனமாக இருங்க, சேஃபாக இருங்க. ஓகேங்களா, ஸோ எங்கே போனாலும் சரி அந்த அந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் கனமழையிலேருந்து வெளுத்து வாங்கிட்டு இருக்குது. ஸோ பார்த்து கவனமாக இருங்க. அடுத்து 23ஆம் தேதி நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு புயல் உருவாகி இருக்குது. ஓகேவா, தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா அது வந்துருச்சு. ஸோ ரொம்ப நாளைக்கு கனமழை பெய்ய வாய்ப்புகள் இருக்குது சனிக்கிழமை காரணமாக. ஸோ சனி ஞாயிறில் வருது பார்த்தீங்கன்னா மழை. நீங்கள் நினைப்பீங்க மண்டே டியூஸ்டே வந்தால் கூட பார்த்தீங்கன்னா 2 நாள் லீவ் கிடைக்கும். கரெக்டாக சாட்டர்டே டைமில் வருது பாரு. வீக்கெண்ட் டைமில் விளையாட போகணும்னு பார்த்தா, வெளியே போகலான்னு பார்த்தா, டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு பார்த்தா கரெக்டாக அந்த டைமில் மழை மழையை பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, விளையாடுறதே கெடுத்து விட்ற மாதிரி தான் ஆகிட்டு இருக்குது. அந்த நிலமை அப்படி தான் இருக்குது. ஸோ ஓகேப்பா, எனிவேஸ்ப்பா வீடியோ என் பண்ணிக்கலாம். ரெயின் அப்டேட் வந்தால் உங்களுக்கு டக்குன்னு அப்டேட் பண்ணிடுறேன். ஓகேவா, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணிக்கங்க. ஓகேவா, ஓகே செல்லக்குட்டீஸ், பை ஸ்டூடெண்ட்ஸ், பை.